ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ஒரு ஹெர்பல் டீ தான் போட போகிறோம். மார்கழி பனி அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டில் எல்லாருமே கோல்டு காஃபில் இருந்தோம். ஸோ எங்கள் வீட்டு பால்கனியில் கற்பூரவள்ளி துளசியெல்லாம் வளர்த்துட்ருக்கேன் நான். ஸோ அதுலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த துளசி அண்ட் கற்பூரவள்ளி இலை 2-3 இலையெல்லாம் பறிச்சிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய், அப்புறம் சின்ன சைஸ் இஞ்சி துண்டு, அப்புறம் ஒரு 3 to 4 கருவேப்பிலை வந்து இலை. ஸோ இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கழுவி ரெடி பண்ணிவிட்டு டீ வந்து போடலாம் அப்படின்னு. நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து டீ வந்து 1:1 அப்படி தான் வந்து பாலும் வாட்டரும் சேர்த்துப்பேன் நான். இப்போ 1/2 கப்பு பால்னா 1/2 கப்பு வந்து தண்ணி, 1 கப்பு பால் 1 கப்பு தண்ணி, அந்த மாதிரி கொஞ்சம் டைல்யூட்டட் வந்து மில்கில் டீ போட்டால் தான் நம்ம டீ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஸோ அதனால் நான் இப்போ வந்து 1 கப்பு டீ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கான டீயும் போட்டு நல்லா வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தா பச்சை இலைகள் எல்லாத்தையும் ஹெர்பல் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. அருமையாக டீ ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இந்த பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, சளி இருமல் தொல்லைக்காக நம்ம இந்த டீ போடுறதுனால பனங்கற்கண்டு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன், ஸ்வீட்னரு. ஸோ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா நம்மளுடைய கோல்டு காஃபெலாம் காணாமலே போயிடுங்க. நீங்களே நம்ம ட்ரை பண்ணுங்கள்.